வரக்கூடிய செப்டம்பர் 16ஆம் தேதி நம்ம மூன் சூப்பர் ஸ்பெஷல் கிளஸ்டர் ஸ்டார் கிட்ட போக போகுது. அதாங்க நட்சத்திர கூட்டம். இந்த கிளஸ்டர்ஸ் பிஹேவ் கிளஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் சயின்ஸ்ல இதை M44 குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட நட்சத்திரங்கள் இந்த ஒரு கூட்டத்துல இருக்கும். இந்த கூட்டத்துக்கிட்ட தான் நம்ம மூன் கிட்ட நெருங்கி போக போகுது. ஒருவேளை நாளைக்கு நம்ம வானத்துல கிளவுட்ஸ் மறைக்காம மூன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த மூணை சுத்தி வழக்கத்துக்கு மாறா நிறைய நட்சத்திரங்கள் வந்து குட்டி குட்டியா அழகா தெரியும். அதுதான் பிஹேவ் கிளஸ்டர்ஸ். இந்த பிஹேவ் கிளஸ்டர்ஸ் வந்து 577 லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்குது. ஸ்டில் இது நம்மளோட வெறும் கண்களாலே பார்க்க முடியும். இருந்தாலுமே வந்து பைனாகுலரையும் டெலஸ்கோப் யூஸ் பண்ணி பார்க்கிறது ரொம்பவே பெட்டர். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. செப்டம்பர் மந்த்ல நடக்கக்கூடிய என்டையர் ஸ்பேஸ் ஈவென்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரிலேட்டட் வீடியோ செக் பண்ணிக்கோங்க. அண்ட் டெய்லி ஸ்பேஸ் ஈவென்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ஸ் கேபி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.